வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. அல்ட்டு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு புதிய ரக ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இதற்கு பேர் வந்து ட்ரிப் மேக்ஸ்னு பேர் போட்டிருக்காங்க. வெளிப்புறமாக பார்க்கும்போது, கவரோட வெளிப்புறம் பார்க்கும்போது ப்ரீமியமான ஸ்மார்ட் வாட்சை பார்க்கக்கூடிய அந்த ஃபீல் வருது. என்ன இருக்குங்கிறத பிரித்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போது கேட்ஜெட்ஸ் எல்லாம் நமக்கு சீப் ரேட்டில் வாங்கணுன்னா கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப்போட லிங்க், வாட்ஸ்அப் அதாவது எல்லாத்தோட லிங்க்கும் நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஜாயின் பண்ணாதவங்க எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணும்போது இது கூட என்னென்ன வருங்கிறத தெரியும், என்னென்ன ஆப்ஷன்ஸ் தந்திருக்காங்க, என்ன ரேட்டு வருது, குவாலிட்டி வைஸ் இந்த மாதிரி இருக்குது, எல்லாமே ப்ரீஃபாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும் போது டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் தந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமான ஃபினிஷிங்கில் பக்காவாக இருக்குது. இது அப்படியே நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இதை தவிர இந்த வாட்சுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு மேக்னெட்டிக் டைப்பில் சார்ஜிங் கேபிள் ஒன்று தந்திருக்காங்க. தென் எப்போவுமே கொடுக்குற மாதிரி இவங்களுடைய அல்ட்டோட ஸ்டிக்கர்ஸ், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, இவ்வளோ தான். உங்களுக்கு அன்பாக்சிங் பார்ட் ஓவர். வாட்ச் பார்க்குறதுக்கு, வெளிப்புறமாக பார்க்குறதுக்கு ரொம்ப சாலிடாக ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கவரில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதை விட பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. இனி இதில் ஹைலைட் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபோன் கால் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. அப்போ அதை ஹைலைட்டாக எடுத்துக்க முடியாது. ஆனால் ப்ளூடூத் காலிங் வாட்ச்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஸ்க்ரீன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதை ஹைலைட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 2 இன்ச்சில் எல்சிடி டிஸ்பிளே தந்திருக்காங்க, டிஎஃப்டி டிஸ்பிளே. தென் சிங்கிள் சிப் ப்ளூடூத் காலிங்கோட வருது. ப்ளூடூத் காலிங் சொல்லியிருந்தேன், சிங்கிள் சிப். அதாவது உங்களுக்கு சிங்கிங் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி சிங்கிள் சிப்பு வந்து பயன்படுத்துவாங்க. தென் இதில் ஏஐ வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கேம்ஸு, வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP67 தந்துருக்குறாங்க. அப்புறமா 100க்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ், SPO2, அவ்வளோதான். வேறு ஹைலைட்டாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. சாலிடாக இருக்குது, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இதுக்கப்புறமா ஸ்வைப்பிங் ஆப்ஷன் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வாட்ச் ஃபேஸஸை பாருங்கள். வாட்ச் ஃபேஸ் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. ஏன்னா விலை உயர்ந்த ஸ்மார்ட் வாட்சில் வரக்கூடிய வாட்ச் ஃபேஸஸ் அப்படியே காப்பி பண்ணியிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எல்லாமே டீசெண்டாக இருக்குது, ஓரளவு நல்லாயிருக்கு. ஓரளவு சொல்ல முடியாது, வாட்ச் ஃபேஸஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இனி ஸ்வைப்பிங் கண்ட்ரோல்ஸை காமிக்கிறேன் பாருங்கள். நண்பா பாருங்கள், டாப் டு பாட்டம் நீங்கள் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. அங்கே 2 பேஜாக தந்துருக்குறாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது இந்த வாட்சில். தென் லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணும்போது டெய்லி ஆக்டிவிட்டிக்குள்ளாடி போயிடுது. அன்றைய தினத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்களோ எல்லாமே அங்கே வந்துடும். அப்புறமா பாட்டம் டு டாப் ஸ்வைப் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வருது. அதாவது நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வருது. SMS, சோஷியல் அப்டேட் எல்லாமே அங்கே வந்துடும். தென் ரைட் டு லெஃப்ட் ஸ்வைப் பண்ணும்போது வெதர் அப்டேட், அது விட்ஜெட்ஸு, கலண்டர், அப்புறம் டேட்டு காட்டுற மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஃபுல் பேக்டு, என்ன சொல்கிற விட்ஜெட் மெனுவா இல்லை மொத்தமாக ஒரு ஃபுல் பேக்டு மெனுவான்னு தெரியல, அந்த மாதிரி தந்துருக்குறாங்க. தென் க்ரௌன் பட்டனுக்கு ஒரு அந்தஸ்து தந்துருக்குறாங்க. ப்ரெஸ் பண்ணும்போது மெனுக்குள்ளாடி என்டர் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா கால் இருக்குது, ஹார்ட் ரேட் இருக்குது, மூடு, ஸ்ட்ரெஸ்ஸு, எக்ஸசைஸு, மெனுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு, SPO2, பிளட் ப்ரெஷர், ஸ்லீப்பு, மியூசிக், அப்புறம் வெதர் அப்டேட் பார்த்துக்கலாம், அலாரம், அப்புறம் ரெஸ்பிரேட்டரி ரேட்டு, ப்ரீத்திங் எக்ஸசைஸு, ஏஐ வாய்ஸ் இருக்குது. கேம்ஸை பொறுத்த மட்டும் இங்கே டிஃபால்ட்டாக 2 கேம்ஸ் தந்திருக்காங்க. அந்த ஃப்ளாப்பி பேட், அந்த மாதிரி சின்ன அந்த கேம்ஸ் தான். அப்புறம் டூல் பாக்ஸ்னு ஒரு விஷயம் கொண்டு வராங்க. அதாவது யூட்டிலிட்டி அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அதில் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது செப்பரேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டூல் பாக்ஸ் உள்ளாடி. தென் செட்டிங்ஸ், அவ்வளோதான். ஓவரலாக பார்க்கும்போது வாட்சோட பேட்டரி பேக்கப்பும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட 3 நாள் பக்காவாக நிற்கிது. காலிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ப்ளூடூத் காலிங் வரும்போது பேட்டரி ஈஸியாக ட்ரெயின் ஆயிரும், அதை பார்த்துக்கோங்க. ப்ளூடூத் கால் எனேபிள் பண்ணிங்கன்னா பேட்டரி பேக்கப் கம்மியாகும். மற்றபடினா ஆவரேஜாக நீங்கள் ஒரு 4-4.5 நாள் எதிர்பார்க்கலாம். 3 நாள் பர்ஃபெக்டாக நிற்கிது, நல்லாயிருக்கு. TTG சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் ரேட்டில் இறக்கியிருக்கிறாங்க. சாலிடாக இருக்குது, நல்லாயிருக்கு, கனமாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதுக்கப்புறமா உங்களுக்கு கம்மி ரேட்டில் ஏதாவது வேணும்னா அந்த குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் இருக்குது, டெலகிராம் இருக்குது. மெயில் அப்டேட் வேணும்னா அந்த கூகுள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம்பா. கீப் சப்போர்ட்டிங்.